Hi guys, welcome to my channel. 3 color crayons வச்சு கிட்ஸ் பண்ற மாதிரி ஒரு drawing பண்ணலாம் வாங்க. இதுக்கு white sheet, A4 sheet, drawing paper இல்லனா chart 3 கலர் yellow, orange, black இது மட்டும் தான் சிம்பிளான drawing. கிட்ஸ் அண்ட் பிகினர் ட்ரை பண்ணலாம் வாங்க drawing பண்ணலாம். இந்த சீனரி ஃபுல்லாகவே பிளாக் கலரில் தான் வரைஞ்சிருப்போம். இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா சன்செட் டைமில் லாங்கில் இருக்க திங்ஸ் எல்லாமே நமக்கு பிளாக் கலரில் தான் தெரியும். அந்த வியூ தான் இது. கிட்ஸ் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ண பிக்சரை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு தேவை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.